மண் விட்டு வந்தாலும் மறக்காது பண்போடு கண்ணோடு கருத்தோடு கலாச்சார பதிவோடு என்னாலும் தமிழோடு தமிழன் என்ற நினைவோடு பொன்னாளாம் இந்நாளில் பூர்த்திருக்கும் என் உறவுகள். பேரிலே வெற்றி கொண்டு தேர்தல் போரிலே வெற்றி கண்டு ஊரினை ஆள வந்த முதல்வருக்கு முதல் வாழ்த்து. சுட்டு விரல் கொண்டு தமிழ்நாட்டை புரட்டி வைத்து சரித்திரம் பொறுத்திட்ட தமிழகமே அன்பு வணக்கம். விடுதலைக்கு வித்திட்டு வேங்கையாய் புறப்பட்டு விலையில்லா வீரத்தால் தமிழுக்கு மகுடமிட்டு வளமான ஈழத்தை வன்னியில் அமைத்துவிட்டு விதையாக விழுந்திட்ட எங்கள் மாவீரனே வணக்கம். முத்தான கவிதையினால் தமிழுக்கு பூச்சூடி முகவரி சினிமாவில் தனக்கென ஓரிடம் தேடி முத்தாக விளங்கும் தலைவருடன் நாம் கூடி முத்தமிழையும் வாழ்த்தி வணங்குவோம் கவி பாடி. கரலினா கடல் வந்து விழா காணும் நாள் என்றார், கரையேறி அலை வந்து தமிழ் கேட்கும் நேரம் என்றார், துள்ளி வரும் மீனிசைக்கு தாளம் போடும் பொழுதென்றார், பொங்கியலும் மகிழ்ச்சியோடு நாம் கூடும் வேளையும். இருந்தாலும் இலங்கையர்க்கு இரண்டாக பிரிந்தவர்க்கு ஈழமாக மலர்ந்தவர்க்கு ஏதிலியாய் அலைபவர்க்கு விளக்க வந்த பிள்ளையர்கள் விளையாக ஆண்டதனால் விளக்க வந்த வெள்ளையர்கள் விளையாக ஆண்டதனால் பொழுதெல்லாம் தமிழர்க்கு வாழ்வே போராட்டம். அன்றங்கள் மண்ணை ஆண்டவன் தான் வெள்ளைக்காரன், அதற்கு முன்பு அதே மண்ணை ஆண்டவனோ என் பாட்டன். இதனை வரலாறாய் வகப்படுத்தி தந்தவர் என் கூட்டன். இதற்கு பின்னும் என் மண்ணை விடுவேனா மாட்டன். எங்கள் மண்ணை தமிழன் என்று ஆண்டதாய் வரலாறு, ஆண்ட மண்ணை ஆள நினைத்தால் தவறா நீ கூறு. இன்னும் என்ன யோசனை போடு ரெண்டு கூறு. தமிழனுக்கு வேண்டுமினி தனியாக ஒரு நாடு. நீதி தவறும் அரசியலை உலகம் என்று மதிக்கும், நீதி தவறும் அரசியலை காலில் போட்டு மிதிக்கும். ஆதி முதல் கற்றுக்கொண்ட அறிவியலாம் பாடம் மீதி என்று தமிழகத்தில் நாம் கண்டுகொண்ட பாடம். பாண்டியன் நீதி தவறியதால் எரிந்தது மதுரை நகர், ராவணன் நெறி கட்டதனால் எரிந்தது லங்கா நகர், கலைஞர் ஆட்சி பிழைத்ததனால் எரிந்தது மக்கள் வயிறு, சிங்களவன் அநீதி இழைத்ததனால் எரிந்தது வன்னி தமிழர். வன்னி காட்டில் நெல் விதைத்து வைத்து கரிசி போட்டவர்க்கு வாய்க்கரிசி போட வைத்த கொடுமையை நான் என்று சொல்வேன். கருக்கொண்ட தமிழ் பெண்கள் கருவறையை கிழித்தென்று முறைகட்டு இனமளித்த முறைகேட்டை எவர் குறைப்பே? குஞ்சுகள் குழந்தைகளை பாராது கொன்று குவித்தார்கள், கண்ணியரை கொன்றுவிட்டு காமத்தால் உதறினார்கள், கண்களை கட்டிவிட்டு காளையரை சுட்டு தள்ளினார்கள், புத்தரின் காவியையும் நீதியோடு போட்டு புதைத்தார்கள். அம்மா அரவணைப்பிலே அக்காபாயில் படுத்திருக்க அங்கு வந்த கொடியவனு அவளை எட்டி பிடித்தெடுக்க அப்பா அவன் காலில் விழுந்து ஐயோ என கெஞ்சியல அடிவயிற்றில் சுட்டுவிட்டு சென்றானாம் ஒரு பாவி. ஒதுங்க இடமின்றி மண்ணில் ஓடுதற்றும் வாய்ப்பின்றி ஏங்கி பரிதவித்து என் தங்கை அவள் துடிதுடிக்க பதுங்கு குளியதனில் பலர் கூடியவள் கதறியல படுபாவிகள் அவள் கற்பை பங்கிட்டு கடுத்தனரா. 6 மாத குழந்தை ஒன்று பசியினால் கதறியல, கூறு போட்ட பட்டினியால் தாயவளும் கண் கரைய, சீறி வந்த செல்லொன்று சேலையோடு சேர்த்தரிக்க வீறிட்டழுத பிள்ளைக்கு கிடைத்ததாம் பெருமுலையே. பாலூட்ட பார்வதியோ பரமசிவனோ ஓடி வரலையே, பாடுதற்கு சம்பந்தரும் பயத்தினால் வாய் துறக்கலையே, வேலோரும் முருகனும் முகாம் பக்கம் நெருங்கலையே, கண்ணனும் கற்பை காக்க சேலையுடன் தோன்றலையே. ஒரு கோப்பை கஞ்சிக்கு கால் கடுக்க கையேந்தி மறுநேரம் போடுதற்கு மாற்று உடைகள் ஏதுமின்றி ஒதுங்க முடியாது, கற்பினை காக்க பதுங்க முடியாது. முள்வேலி முகாமுக்குள் முடங்கிய கதைகள் ஏராளம் ஏராளம். கண்ணில்லா தாய், இது கையமில்லா தந்தை, காலில்லா அண்ணன் முகாமில் கற்பிழந்த தங்கை, தாரமில்லா தம்பி போரில் தாலி இழந்த அக்கா. என்ன செய்வோம்? எவரிடம் நாம் முறையிடுவோம்? காணொளி கண்டு ஐயா கண்ணீர்
புலியாக மாறி ஒரு குறியோடு பாய்ந்தவர்கள் பிடி சாம்பலின்றி முள்ளிவாய்க்காலில் கலந்தனரே. சம உரிமை சமதகுதி சட்டப்படி என்றோ தந்திருந்தால், சம அந்தஸ்தும் அதிகார பகிர்வும் சீராக கிடைத்திருந்தால் இகமதில் இத்தனை கொடிய வன்முறை நடந்திருக்காதே, இனமது வனமதில் அன்று எரிந்திருக்காதே. தலையின் மீது குண்டு வந்து வீழ்ந்து நின்ற போதிலும் தமிழீழம் தனியீழம் என்று துடமாய் நின்றார்களே. வெளிநாட்டு உதவிகள் வரும் என்று எதிர்பார்த்தார்களே, வரவில்லையே. வெட்கக்கேடு வேடிக்கை அல்லவா பார்த்தோம், போனது போகட்டும் என்று விட இது புராண கதையா? இனம் அழிந்த கதை, இரத்தத்தால் எழுதப்பட்ட எங்கள் வரலாறு அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூட்டாகும் என்பதை அகில உலகமும் அறிந்து கொள்ள புறப்படு தமிழா, புறப்படு. விடிகாலம் தமிழருக்கு இனி வருவது மிக அண்மை. வழிகாட்டி நிற்பதோ இன்று தமிழ்நாட்டில் ஒரு பெண்மை. குடியல கோணியர்வான் சொல்லி சென்றவள் அம்மை, குடியளித்த கோணும் அழிவான் சத்தியமாயது உண்மை. ஒன்று சேருவோம் தமிழா, ஓர் அணியில் கூடுவோம் தமிழா, விடிய நோக்கிய விளக்க ஏந்திய வாழ்த்து காட்டுவோம் தமிழா. உரிமை காத்திட உண்மை பெருட ஒன்று சேருவோம் தமிழா. உலகம் இயந்திட உணர்வு பொங்கிட எழுந்து நில்லடா தமிழா. கூலி என்று நம்ம வேலை போட்டவரை கூலி குறுக வைப்போம், சாதி என்று சிறு செய்தி சொன்னவரை சக்தி சிரிக்க வைப்போம், வீதி தோறும் நம்மை விரட்டி அடுத்தவரை காரி துப்பி நிற்போம். நீதி குறைகளையும் நீக்கிவிட்டு நாம் முறை வாழ வைப்போம். நீதியோடும் நல்ல நேர்மையோடும் நாம் வீதி தோறும் வருவோம். நியாயம் கேட்டு பல நாடு தொட்டு தமிழ் ஈழம் மலர வைப்போம். போதி உணர்ந்தவரும் போதி மதத்தவரும் நாணி குனிய செய்வோம். வீதி கொண்ட இனம் பேணி காத்திட வீறு கொண்டு எழுவோம். நேரம் போவதால் அரங்க விட்டு விட பெற்று செல்லுகின்றேன். விடிவு வந்ததும் நீதி வென்றதும் மீண்டும் மாடை வருவேன். ஊரில் உறவுகள் மேன்மை கண்டதை எடுத்து